ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்னைக்கு டிஃபன் பாக்ஸ் பார்க்கலாம். சுட சுட இட்லி, குருமா வச்சுருக்கேன். வெஜிடேரியன் குருமா வச்சுருக்கேன், குழந்தைங்களுக்காக லைட்டாக காரம் போட்டு. அண்ட் அவரோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ், ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். அவனுக்கு பீல் பண்ணி சாப்பிட தெரியாது, ஸோ அதுக்காக பீல் பண்ணி வச்சுருக்கேன். புளி சாதம், கோவில் ஸ்டைல் புளி சாதம் குழந்தைங்களுக்காக. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கீரை ஒன்று வாங்கினேன். அது என்ன கீரைன்னு தெரில. கேட்டதுக்கு அந்த பாட்டி பண்ண கீரைன்னு சொன்னாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். பாய். இவர் தான் என்னோட குட்டி பாய். பாய்.